Hello friends, welcome back to our channel Chef Gayatri's Kitchen. வந்துட்டாயா. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போறோங்க. அந்த வீடியோ என்னன்னா ஃப்ரிட்ஜ் டூர் பார்ட் 2. சோ நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து நம்மளுக்கு பண்ண கமெண்ட் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் டூர் பார்ட் 2 எப்ப போடுறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியானே இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல. நம்பனாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு. அதுல நம்பிட்டேன். எனக்கு ரெகுலரா மெசேजेस வந்துட்டே இருக்கும். நான் எந்த வீடியோ போட்டாலும் அதுல ஒரு 4-5 கமெண்ட் ஆவது ஃப்ரிட்ஜ் டூர் பார்ட் 2 எப்ப போட போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணாங்கன்னா, சிஸ்டர் நீங்க ஃப்ரிட்ஜ் டூர் பார்ட் 2 போட மாட்டீங்க, நான் வந்து வீடியோவை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உண்மைதான் நம்புறேன். வாங்க. சோ இன்னைக்கு நம்ம ஃப்ரீசர்ல என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். ஆனா கண்டிப்பா நம்ம ஃப்ரீசர் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சோ நம்ம சேனல்ல மறந்துடாதீங்க, நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதோ நான் கூட்டி வந்துறேன். மேலும் மேலும் நம்ம சேனல்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வரப்போது, மிஸ் பண்ணிடாதீங்க. சோ அட்லாண்டா யுஎஸ்ல என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்காக வந்து கண்டிப்பா வீடியோ எடுத்து காமிக்க போறோம். வீடியோக்குள்ள போலாம். சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன். அட்ஜஸ்ட் பண்ண போறியா? கரெக்ட்டா கேக்குறா. ஓகே, இப்போ ஃப்ரிட்ஜ் டூர் பார்ட் 2 குள்ள போலாம். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம ஃப்ரீசர் செக்ஷன் பார்க்க போறோம். சோ உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் டூரோட பார்ட் 1 பார்க்கணும்னா கீழ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் இருக்கு, மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா அவ்வளவு ஃபன்னா இருந்தது ஃப்ரிட்ஜ் டூர் பார்ட் 1. இங்க வாங்கல. ஒண்ணுமே இல்லங்க. ஒண்ணுமே இல்லையா? ஓகே வாங்க இப்போ நம்ம ஃப்ரீசருக்குள்ள போலாம். போங்க. சோ இதுதான் வந்து நம்ம வாட்டர் எவ்ரிடே எடுக்கிற இடம் இது. சோ இது வந்து வாட்டர் வரும், கியூப்ஸ் வரும். நான் ஆல்ரெடி ஃப்ரிட்ஜ் டூர் பார்ட் 1ல சொல்லியிருந்தேன். சோ இது வந்து கியூப்ஸ் ரேக். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எப்படி வரும்னு சொல்லிட்டு. வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. ஐஸ் பிடிக்காத ஆளே கிடையாது. நம்ம சின்ன வயசுல எவ்வளவு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாலும் ஐஸ் எடுத்து நல்ல வாயில போட்டு சாப்பிடுவோம். எல்லாம் மறக்க முடியாம. இப்ப நம்ம ஃப்ரீசர் டூருக்குள்ள போலாம். ஓகே, ஷெஃப் காயத்ரிஸ் கிச்சனோட ஃப்ரீசர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சார் நம்ம ஃபர்ஸ்ட் கீழ ரேக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா ஃப்ரீசர் ரேக். ஸோ நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா லைக் மேல சின்ன பார்ட் வரும், கீழே வந்து ஒரு தனி செக்ஷன் வரும், லைக் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. ஸோ இந்த ஊர்ல வந்து நாங்க வாங்கின ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா 2 சைடு வரும். இது கம்ப்ளீட்டாவே ஃப்ரீசர். ஸோ இந்த சைட் கம்ப்ளீட்டாவே வந்து ஃப்ரிட்ஜ். நல்ல டீப் லைட் வியாபாரம். இதை வாங்கிட்டு போற வாழ்க்கை தான் பிரைட்டா இருக்கு, விக்கிற வாழ்க்கை கருங்குமுன்னு இருட்டா கிடக்கு. ஸோ இதில் வந்து 7 ரேக் இருக்கு மொத்தம். நான் எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். டெசர்ட் லைக் ஃபுட், அப்புறம் வந்து மீட், அப்புறம் சீ ஃபுட், அப்புறம் வெஜிடபிள் எல்லாமே தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறேன்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். சப்போஸ் உங்கள் ஃப்ரிட்ஜில் எப்படி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு என்னோட வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கிடைக்கும், சின்ன சின்ன ஐடியா கிடைக்கும். வாங்க இப்போ ஃப்ரிட்ஜ் டூருக்குள்ள போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மட்டன் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ நான் ஞாபகம் இருக்கா, நான் ஹலால் மீட் வீடியோ பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அந்த ஸ்டோர்ல தான் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி மட்டன் வாங்கி நான் க்ளீன் பண்ணி ஜிப்லாக்ல போட்டு வச்சிருக்கேன். ஸோ இங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸ் ஆகும் மட்டன்லாம் வாங்க போறப்போ. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே மீட் செக்ஷன். இது யாருன்னா சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. நம்ம ஊர்ல கிடைக்கிற கோழி. எப்படிடா இருக்கு? இது ஏன் இப்படி பேக்கிங்ல வச்சிருக்கானா, நான் இங்க வந்து அமெரிக்கன் ஸ்டோர்ல வாங்கினேன். வால்மார்ட்னு ஒரு ஷாப் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. அவங்க கிட்ட வாங்கினேன். இது வந்து யங் சிக்கன் சொல்லுவாங்க. பட் இது நான் ஏன் வாங்குறேன்னா, இது வந்து ஆர்கானிக் சிக்கன் பிளஸ் வந்து இயற்கையா வளர்ந்த கோழி. ஸோ இது பாத்தீங்கன்னா அதே பிராண்ட்ல இருக்கிற சிக்கன் தான். ஆனா இது வெறும் வந்து நம்ம சிக்கனோட லெக் பீசஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து ட்ரேல போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரேக் ஸ்கிப் பண்ணிட்டு நான் ஃபர்ஸ்ட் மேல ரேக் போறேன், அதுக்கப்புறம் நான் கீழே வரேன். ஸோ இந்த ரேக் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா சீ ஃபுட்ஸ் தான் வச்சிருக்கேன். இது வந்து நான் கையில் வைத்திருக்கிறேனே, இது என்ன? சால்மன். ஸோ சால்மன் பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஹெல்த்தி, ஒமேகா 3 ரொம்ப அதிகம். குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும், மெமரி பவர். நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
இந்த ஃபிஷ்ஷோட பேர் வந்து சால்மன். இங்கிலீஷ்ல வந்து சால்மன் சொல்லுவாங்க. பட் தமிழ்ல மேபி சாலமன்னா இருக்கும் போல இருக்கு, எனக்கு தெரியல. அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது. சரி, அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இது வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் நம்மளோட இந்தியன் ஃபிஷ் டேஸ்ட் மாதிரியே இருக்கும். இது பேர் வந்து திலாப்பியா. ஸோ இந்த ஊரில் வந்து ஃபில்லட்ஸ் மட்டும் கிடைக்கும். ஃபில்லட்ஸ்னா என்னென்னா வந்து மேலே இருக்கிற தோலை வந்து எடுத்துருவாங்க. எப்பவுமே மீனை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி சீல் பேக்கில் இருக்கும். ஸோ நான் குக் பண்ணுறப்போ, மீன் குழம்புலாம் பண்ணுறப்போ இந்த ஃபிஷ் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். சப்போஸ் நான் அந்த கொரியன் ஷாப் போனேன்னா வந்து அங்கேயும் வந்து வாங்குவேன். பட் எமர்ஜென்சிக்கு எனக்கு இதுதான் வந்து வாங்க முடியும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்ப். ஷ்ரிம்ப்னா வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊரோட எறா தான். இது வந்து அன்குக்ட். ஓகே, இது வந்து நான் வந்து சைனீஸ் கடையில் வாங்கினேன். ஸோ நம்ம ஊர் டேஸ்ட் மாதிரியே இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில் கொரியன் ஷாப்பில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் கொஞ்சம் மசாலா போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு எறா கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், ஜிப்லாக்ல போட்டு. ஸோ எப்போ வேணுமோ டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிப்பேன் நான். ஓகே, இந்த ரேக் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வெஜிடபிள்ஸ் இருக்குது என்கிட்ட. ஏன் வெஜிடபிள்ஸ்னா, நம்ம நினைச்ச உடனே பக்கத்துல போய் வாங்க முடியாது. ஒரு பொருள் வாங்குறதுக்கும் நான் வந்து கார் எடுத்துட்டு தான் போகணும், வேற வழி இல்லை, நடந்து போக முடியாது. ஸோ இந்த ரேக் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கும் ஒரு ஐடியா இருக்கும், ஓ நம்ம கூட ஃப்ரீசர்ல இந்த மாதிரி கூட வைக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வரும். அதனால மறக்காம இந்த வெஜிடபிள் ரேக்கை பாருங்க. ஸோ இது வந்து நம்ம ஊரோட பட்டாணி, பச்சை பட்டாணி. நான் நிறைய பச்சை பட்டாணி யூஸ் பண்ணுவேங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு பிரெயினுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைய டைம்ல என் பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும் போது இந்த பச்சை பட்டாணியை நான் ஸ்டீம் பண்ணி மசிச்சு அவளுக்கு ஊட்டி விடுவேன். அது அவ்வளோ நல்லதான் இந்த ஊர்ல. கறி குழம்பா? இது வந்து நம்ம ஊரோட ஷ்ரெட்டர் கோகனட். நான் இங்க அமெரிக்கன் ஸ்டோர்ல வாங்கினேன். தேங்காய் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நல்லா துருவிட்டு இந்த மாதிரி சீல் பேக் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு கூட வந்து நிறைய தேங்காய் நம்ம ஊர்ல வந்து கிடைக்குது அப்படின்னா வந்து நீங்க என்ன பண்ணலாம், நல்லா ஷ்ரெட்டர் பண்ணிட்டு தேங்காவை நல்லா துருவிட்டு ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். நார்மலா இது வந்து கெட்டு போனதே இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்க ஒரு 2 months கூட தேங்காய் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஊர்ல வந்து அதிகமா தேங்காய் கிடைக்கும். ஸோ நீங்க அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஸ்வீட் கார்ன். ஸோ நம்ம ஊர்ல கிடைக்கிற அதே ரெகுலர் கார்ன் தான். ஸோ இது வந்து பீன்ஸ் பேக்கெட் நான் இங்கே அமெரிக்கன் ஸ்டோரில் வாங்கினேன். ஸோ இது வந்து கேரட் அண்ட் பச்சை பட்டாணி. ஸோ ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி. ஸோ புலாவ் குருமாலாம் பண்ணுறதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணுவேன் இதை. இது ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு வெஜிடபிள் மிக்ஸ். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோக்கோலி, பட்டாணி, அப்புறம் கேரட் இருக்கு, பேபி கார்ன் இருக்கு, அப்புறம் வாட்டர் செஸ்னட் இருக்கு, ரெட் பெப்பர் இருக்கு. இதை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா நார்மலா குருமா பண்ணுவேன். அப்புறம் வந்து வெஜிடபிள் ரைஸ் ஒரு தடவை ட்ரை பண்ண சூப்பரா இருந்தது. ஸோ இது பாத்தீங்கன்னா என்னத்தை பார்க்க நம்ம ஊர்ல கிடைக்கிற சேம் மாங்காய் தாங்க. ஏன்னா இங்க அடிக்கடி மாங்காய் வாங்க முடியாது, கிடைக்காது. ஆக்சுவலி வாங்க முடியாதுன்னு கிடையாது, கிடைக்காது. நான் அதனால இந்த மாதிரி ஃப்ரோசன் மாங்காய் வந்து வாங்கி எப்பவுமே ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பேன். ஒரு 3 பாக்கெட் இருக்கும் என்கிட்ட. நிறைய சாம்பார், மீன் குழம்பு, வத்த குழம்பு அதெல்லாம் பண்ணுவேன். அதுக்கு நான் இந்த மாங்காய் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் என்னோட சமையல் அதிகமாக இருக்கும். நீங்கள் என்னோட சேனல் ரெசிபிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ சின்ன வெங்காயம் வாங்கி எமர்ஜென்சிக்கு எப்பவுமே இருக்கும். சின்ன வெங்காயத்தை இல்லாத நாளே கிடையாது. இது வந்து கேரட் பட்டாணி. ஸோ கேரட் பட்டாணியும் எனக்கு எப்பவுமே வேணும். அதனால் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, கேரட் பட்டாணி வாங்கி வச்சுருக்கேன். ஸோ வெஜிடபிள்ஸ் எப்பவுமே ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் இருக்குங்க. எதுவுமே நம்ம ஃப்ரீசரில் வந்து டக்குன்னு கடைக்கு போக முடியல, வாங்க முடியல அப்படின்னா ஃப்ரீசரில் எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாம் இங்கே இருக்கிற அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா எல்லா இந்தியன்ஸ் வீட்லேயும் ஃப்ரீசரில் காய்கறி இல்லாத ஆளே கிடையாது, எல்லார் வீட்லையும் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த சைடில் வெஜ்ஜு முடிஞ்சிச்சு. வெஜ்ஜை திருப்பி உங்ககிட்ட காமிக்கிறேன் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த சைடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவன் சரியா வர மாட்டான். இவன் மூஞ்சிய பாருங்க, இவன் தானே கரெக்ட். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 பிரித்து வச்சிருக்கேன். ஸோ இது அப்படியே திருப்பி இந்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வாழ்க்கையில் இதெல்லாம் சாதாரண போப்பா, வார்த்தை கூட வரல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வெஜிடபிளுக்கு இந்த பக்கம் வந்து ஸ்மூதி ரேக். ஸோ இது வந்து விட்டமின் சி ஓட ஃப்ரூட் பேக் இது. ஸோ இது வந்து சிங்கிள் ஷாட்ல பண்றது. செம்ம வாசனை. என்ன தெரியுமா இருக்குதுல, ஆக்சுவலி ஆரஞ்சு இருக்கு, பனானா இருக்கு, பைனாப்பிள் இருக்கு, மேங்கோ இருக்கு, அப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோ. இது பார்த்தீங்கன்னா ஹை இன் விட்டமின் சி. வீடியோ முடிஞ்சே முதல் வேலையை இந்த ஸ்மூத்தியை தான் போயிட்டு குடிக்க போறேன். இங்க பாருங்க, உள்ள உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ அந்த ஸ்மூத்தி பார்த்தீங்கன்னா லைக் குட் சோர்ஸ் ஆஃப் பொட்டாசியம், அதில் பொட்டாசியம் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிரீன் ஃப்ரூட் ஸ்மூத்தி. இதுலேயும் வந்து ஹை இன் விட்டமின் சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேங்கோ, பனானா, ஆப்பிள், பைனாப்பிள் அண்ட் ஸ்பினாச் எல்லாம் அழகாக குட்டி குட்டி பீசஸாக போட்டு அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இது கம்ப்ளீட்டாக எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பெரிஸ் வச்சுருக்காங்க. இதில் என்ன இருக்குது? ஸ்ட்ராபெரிஸ், பிளாக்பெரிஸ், ப்ளூபெரிஸ் அண்ட் ரெட் ராஸ்பெரிஸ். எனக்கு பெரிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பைனாப்பிள் பல்ப் லைக் ஸ்மூத்திலலாம் யூஸ் பண்ணுவாங்க. வெறும் அப்படியே மிக்சியில் அரைச்சி அதில் கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரு ஸ்மூத்தி மாதிரி சாப்பிடுவாங்க. அதுதான் இந்த பைனாப்பிள் பல்ப். ஓகே, இந்த ரேக் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துலேயும் சைட்லேயும் ஒரு ரேக் இருக்குது. இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ், கேரட் அண்ட் பட்டாணி இருக்கு. பட்டாணி, கேரட், பீன்ஸ் நான் நிறைய யூஸ் பண்ணுவேங்க. குருமாக்கு, புலாவுக்கு, ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் நிறைய போடுவேன். அதனால தான் இந்த 3 காம்பினேஷன் எப்பவுமே இருக்கும் நம்ம வீட்டில். ஸோ இது வந்து வாஃபிள் கட்ஸ் பொட்டேட்டோ ஃப்ரை. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து லைக் வாஃபிள் ஷேப்பில் இருக்கும். அழகாக நம்ம ஊர் உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதே வந்து வாஃபிள் ஷேப்பில் கட் பண்ணியிருப்பாங்க. நான் ஏர் ஃப்ரையரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ குக் பண்ணிட்டேன் இது ஆல்ரெடி நான். சூப்பராக இருக்கு. சால்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு. வெறும் ஒரு கெச்சப் மட்டும் தொட்டு சாப்பிட செம்மையா இருக்கும். தோலோடு தான் போட்டிருக்காங்க, தோல்லாம் எடுக்கவே இல்லை. நல்லா இருக்கு, கிறிஸ்பியா இருக்கு. பட்டர். ஸோ இங்கே வந்து காஸ்கோ ஷாப்பில் வந்து நிறைய பட்டர் வந்து பல்காக தான் கிடைக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி வந்து தேவையான அளவு கியூப்ஸ் எடுத்து ரெகுலர் ஃப்ரிட்ஜ் ரேக்கில் போட்டுட்டு மீதி இருக்கிறது வந்து ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். ஸோ இந்த மாதிரி கியூப்ஸ் எல்லாருமே இங்கே அமெரிக்கன்ஸும் சரி நிறைய இந்தியன்ஸும் சரி அந்த மாதிரி பண்ணுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால இது எப்பவுமே வந்து ஃப்ரீசரில் இருக்கும். என்னைக்காவது அந்த சைடு காலி ஆச்சுன்னா ஒரு கியூப் எடுத்து நான் முன்னாடி நாளே அதில் வந்து போட்டுருவேன். இந்த ரேக் போலாம். இந்த ரேக்கில் என்ன இருக்குன்னா நம்ம வீட்டோட ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிற ஐட்டம். இது வந்து இங்கே அமெரிக்கன் ஸ்டோரில் காஸ்கோன்னு ஒரு ஷாப் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அங்கே வந்து ஹோல்சேலுக்கு வந்து பல்கில் வாங்குனது அதெல்லாம். ஸோ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சிக்கன் அண்ட் சீஸ் மிக்ஸ்ட் ரோல் மாதிரி. நம்ம ஊரில் மைதாக்குள்ள வந்து சிக்கனும் சீஸும் வச்சுருந்தா அப்படி இருக்குங்க, அது மாதிரி தான். ஆனால் செம்ம ஃப்ளேவர் இருக்கும், வேற லெவலில் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அதை ஹீட் பண்ணி இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதை நான் வந்து குக் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக வெளியில் பார்த்தீங்கன்னா மைதா வச்சுருக்காங்க. உள்ளே வந்து சிக்கன் அண்ட் நல்லா இங்கே பாருங்க, சீஸ் சின்ன சின்ன ஸ்ட்ரிங்ஸ் தான் வருது, கம்மியாக தான் இருக்குது சீஸு. செம்ம சூடு. செம்ம டேஸ்ட். இந்த ரெசிபி வேணா நான் உங்களுக்கு சேனலில் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஆலபினோ பைட்ஸ். ஆலபினோ பைட்ஸ் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா இருக்குல்ல, பஜ்ஜி மிளகா மாதிரி ஏதாவது சின்னதாக இருக்கும். அதில் வந்து க்ரீம் சீஸ் போட்டு வெளியில் வந்து லைக் அந்த பிரெட் க்ரம்ஸ் கோட்டிங்கோட பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஐட்டம் இது. இதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ நான் இது உங்களுக்கு காமிச்ச ஆலபினோ பைட்ஸ். ஓ நான் சொன்னேன்ல, உள்ளே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ரீம் சீஸ் வச்சுருக்காங்க, சால்டட் க்ரீம் சீஸ். ஓ மை காட், இங்கே பாருங்க. உள்ள வந்து அந்த மிளகா ரொம்ப காரம் இருக்காது, காரம் கம்மியாக தான் இருக்கும். க்ரீம் சீஸ் இருக்கு. இது வந்து ஃப்ரீசரில் தாங்க இருந்தது. நான் பேக் பண்ணேன், ரோஸ்ட் பண்ணேன் ஆக்சுவலி பேக்கிங் மிஷினில். செம்ம ஜூசி, வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலி அது ஆலபினோ பைட்ஸ் வந்து எப்படி நம்ம ஊரில் இருக்குன்னு எனக்கு தெரியல. கிடைச்சதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்து நம்ம சேனலில் வந்து இன்ஸ்டாகிராமில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இது எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊரில் கிடைக்கிற சேம் சிக்கன் நக்கெட்ஸ். என்ன நம்ம ஊரில் பிராண்ட் வேற மாதிரி இருக்கும். இந்த மெக்டி லைக் கேஎஃப்சிலலாம் கிடைக்குமே, சேம் அதே மாதிரி சிக்கன் நக்கெட்ஸ் இது. இது வந்து சிக்கன் நக்கெட்ஸ். நான் இதையும் குக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் நக்கெட் சூப்பராக இருக்கும் இந்த ஊரில், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெளியில் வந்து ரொம்ப கிறிஸ்பியான கோட்டிங் இருக்குது, பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்காங்க. சாப்பிட்டு சொல்கிறேன், செம்ம ஃப்ளேவர். இவன் சரியா வர மாட்டான். இவன் மூஞ்சிய பாருங்க, இவன் தானே கரெக்ட். இவன் சரியா வர
இது வந்து நான் நீதான் பேசுறியா? How are you? நம்ம ஊரோட கார்லிக் நான் சூப்பரா இருந்ததுங்க. இது லாஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், செம்ம டேஸ்ட். ஸோ ஒரு இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பேக்கெட் வச்சிருப்பாங்க. ஜஸ்ட் வார்ம் பண்ணி சாப்பிடணும், நீங்க குக்லாம் பண்ண வேணாம். ஸோ பார்ட்டி டைம்ல எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து சீஸ். ஸோ நார்மலா பாத்தீங்கன்னா சீஸ் வந்து நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து வராது, லைக் கெட்டு போயிடும் சீக்கிரம். இது வந்து ஒரு டிப்ஸ் மாதிரி. நீங்க எப்பயாவது சீஸ் வாங்குனீங்க, ஷ்ரெடர் சீஸ் வாங்குறீங்கன்னா கவலையே படாதீங்க. நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஜிப்லாக்லயே ஒரு டப்பால போட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரீசருக்குள்ள வச்சிருங்க. வச்சிட்டீங்கன்னா 2-3 மந்த்ஸ் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். 3 மந்த்ஸ்க்கு மேல கூட வச்சுக்கலாம். நீங்க எப்பயாவது தோசை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, பிரெட் கொடுக்குறீங்கன்னா அப்படியே எடுத்துட்டு இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணாமே வரும். இங்க பாருங்க. பாராச்சல நீ ஓபன் பண்ணி மச்சா சமகலை. ஐயோ இதை நான் வந்து இது போட மறந்துட்டேங்க. ஐயோ கிளீன் பண்ணணும், ஒரு தலைவலி. சரி ஓகே, வீடியோ ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க, கிளீன் பண்ணிடுறேன். இது தேவையா ப்ளூப்பர்? அதே மாதிரி நம்ம லாஸ்ட் ஐட்டம் இந்த ஸ்நாக்ஸ் ட்ராக்ல இங்க ஒரு ஐட்டம் இருக்கு. இது என்னன்னா பீட்சா. ரொம்ப நாள் ஆச்சு இது வாங்கி, கிட்டத்தட்ட ஒரு 2 மாசம் இருக்கும். அது அப்போ வந்து இதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இப்போ நான் அது என்னன்னு சொல்லி பாத்துக்கிறேன். ஓகே, இதுல வந்து மொசரெல்லா, ஒயிட் ஷ்ரெடர், அப்புறம் வந்து பார்மசன் சீஸ் போட்டு ஒரு பீஸா. ஸோ நம்ம எப்போ வேணுமோ பேக்கிங் மிஷின்ல வச்சுட்டு நாங்க வந்து பேக் பண்ணி எடுத்துப்போம். எதுக்கு ஆடிட்டு இருக்காங்க? 2 பேரும் சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். No mango. Okay, listen. I'll give you. There is only one mango inside. யாரோ எல்லா மேங்கோ காலி பண்ணிட்டாங்க. சரி, இப்போ மேல ரேக் நம்ம வந்து பார்க்கலாம். மேல ரேக்ல என்ன இருக்குன்னா we want. சுற்றும் விழிச்சுடரே என் உலகம் உன்னை சுற்றி. Seriously, what ice cream you want? Snickers. I want chocolate. You want chocolate? So இது வந்து ஸ்னிக்கர்ஸ் ஐஸ்கிரீம். நம்ம ஊர்ல ஸ்னிக்கர்ஸ் பார், சாக்லேட் பார் கிடைக்கல, அதே மாதிரி தான் சேம். பட் இது வந்து ஐஸ்கிரீம் ஃபார்ம்ல இருக்கு. சூப்பரா இருக்குங்க. ஸோ எங்க பெரிய மேடம் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. Your quota is done. Okay, for the day. Mom, sir, I want the mango ice cream first. இது வந்து மேங்கோ ஐஸ்கிரீம். கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா மேங்கோ ஃப்ரூட். இது லைக் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் கூட வந்து இல்லைங்க இதுல. கம்ப்ளீட்டா ஃப்ரூட். இதோட கேலரிஸ் பாத்தீங்கன்னா வெறும் 70 கேலரிஸ் தான். Only one again? One. Yep. சூப்பரா. ஸோ என்னோட பெரிய பொண்ணு ஸ்னிக்கர்ஸ் பார் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்னிக்கர்ஸ் பார். இது ஸோ மேல வந்து சாக்லேட் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து ஐஸ்கிரீம், நடுவுல வந்து அந்த பீனட் பட்டர் வந்து வச்சிருக்காங்க. நானும் ஃபர்ஸ்ட் இது வாங்குறப்போ ஒருவேளை வந்து சாக்லேட்டை தான் ஃப்ரீசர்ல வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன். இப்போ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது வந்து ஐஸ்கிரீம் சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் த ஐஸ்கிரீம். இது என்னன்னா மோக்கா ஆல்மண்ட் ஃபட்ஜ். இது வந்து டெய்ரி ஃப்ரீ. ஸோ நிறையா ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். உள்ள மோக்கா வந்து காஃபி ஃப்ளேவர். மோக்கானாவே காஃபி தான். இதுவும் லைட்டா இருக்கு. உள்ள ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ லைட்டா இருக்குமா? சாக்லேட் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் வந்து ஆல்மண்ட்ஸ் வச்சிருக்காங்க. பசங்களுக்கு ப்ளூ பன்னி ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கேங்க. எத்தனை இருக்கு? 8 வருது மினி கோன். பாருங்க, 8 ஐஸ்கிரீமையும் காலி பண்ணிருக்காங்க. வாங்கி ஒரு வாரம் கூட ஆகலங்க. இது எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன். இவ்வளோண்டு தான். இப்ப பாருங்க, இதோட சைஸ் பாருங்க. நம்ம ஊர்ல கோர்னட்டோ இருக்குல்ல, அதே தான். பட் ஆனா இவ்வளோண்டு தான் இருக்கும். ஓகே, இது வந்து என்னோட ஐஸ்கிரீம். இதுதான் நான் வந்து காலி பண்ணேன். பாருங்க, ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நான் ஏன் மற்ற ஐஸ்கிரீம்லாம் தொடலன்னா இதுதான் ரீசன். இதுல மொத்தம் 9 ஐஸ்கிரீம்ஸ் இருக்கும். இதோட பேர் வந்து மேங்கோ நாடா. மேங்கோ நாடானா இது வந்து மெக்சிகனோட ஐஸ்கிரீம். அங்க வந்து நிறைய வந்து மாம்பழம், மாங்காய்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ இது ஏன் இந்த கலர்ல இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இது கம்ப்ளீட்டா மாம்பழம்.
ஆனா இதுல வந்து உப்பு இருக்கு, மிளகாத்தூள் இருக்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கும். அதனால தான் இந்த எல்லா ஐஸ்கிரீமையும் நான் காலி பண்ணேன். நம்ம ஊர்ல வந்து மாங்காய் உப்பு சாப்பிடுவோம்ல, பட் இது பாத்தீங்கன்னா மாம்பழத்துல வந்து உப்பும் மிளகாத்தூளும். ஒரு ஐடியா வச்சுக்கோங்க, இன்னைக்காவது மாம்பழம் இருக்கு வீட்டுலனா நல்லா மிக்சியில அடிச்சுட்டு கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த மாதிரி மோல்ட் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கு. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் வந்து என்னோட பர்த்டே vlogல வந்து மால்ல வந்து ஒரு ஷாப் காமிச்சேன், ஞாபகம் இருக்கா? ஹெகன்டைஸ்ல போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டேன். அந்த வீடியோல தான் காமிக்க முடியல என்னால, ஏன்னா டைம் இல்லை எல்லா வீடியோ ஃபுல்லா போடுறதுக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா காஃபி, கேரமல் அண்ட் ஆல்மண்ட்ஸ். ஸோ எனக்கும் சரி என் ஹஸ்பண்ட்க்கும் சரி காஃபி ரொம்ப நிறைய பிடிக்கும். இதெல்லாம் பசங்களுக்கு கிடையாது, என் ஹஸ்பண்ட் நிறைய காஃபி சாப்பிடுவாரு, அதனால அவருக்காக வாங்கினது காஃபி ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம். எனக்கும் காஃபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, உள்ள ஃபுல்லா மில்க், வெளியில வந்து சாக்லேட் அண்ட் ஆல்மண்ட்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து சீஸ் கேக், உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேன். சீஸ் கேக் வந்து இந்த ஊர்ல பயங்கர ஃபேமஸ், பயங்கர ஃபேமஸ். எங்க பாத்தீங்கன்னாலும் சீஸ் கேக் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ க்ரீம் சீஸ்ல பண்ண ஒரு பை மாதிரி இருக்குது. இது வந்து ஃப்ரீசர்ல தான் வைக்கணும். இங்க பாருங்க எவ்வளவு நேரம் நான் ஃப்ரீசர்ல வச்சா கூட இப்படி பண்ண உடனே உடையுது பாருங்க. கீழே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து கிரஸ்ட் மாதிரி வச்சிருக்காங்க, மேல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா சீஸ். இதோட ஃபிளேவர் வந்து ஸ்ட்ராபெரி. வாங்கி வச்சிருந்தா இன்னும் சாப்பிடவே இல்லை. எலும்ப மெதுவா கட்டிட்டா இருமை. சார் வாயில வச்சதுதான் சார், நான் கடிச்சது அங்க. ஆஹா ஆஹா, வேற லெவல்ல இருக்கு, சூப்பர். சோ இது வந்து ஃப்ரீசர்ல இருக்கிற ஐஸ் கியூப்ஸோட ரேக். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து இங்க பாருங்க, இங்க தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி வந்து ஃப்ரீஸ் ஆன நிறைய ஃபுல் ஐஸ் கியூப்ஸ் இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஐஸ் கியூப்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ரொட்டேட் பண்றப்போ அது என்ன ஆகும்னா உள்ள வந்து ரொட்டேட் ஆயிட்டு நம்ம பட்டன் பிரஸ் பண்றப்போ அழகா கியூப்ஸ் வரும், கிரஸ்ட் ஐஸும் வரும், நம்மளுக்கு வந்து கியூப்ஸாவும் வரும். இப்போ வந்து ஃப்ரீசரோட டூர் முடிஞ்சிருச்சு. கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்ம ஃப்ரீசர்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு. ஒய் பிளாக் சேம் பிளாக். இது என்ன சிஸ்டர், இது எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். இன்னையோட இந்த எபிசோட் முடிஞ்சிருச்சு. கூடிய சீக்கிரத்துல நம்மளோட கிவ் அவே கான்டெஸ்ட் வரப்போகுது. சிங்கம் இறங்கிருச்சு. சிங்கமா எங்க? எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருங்க. நம்மளோட வீடியோஸ் எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்தையுமே லைக் பண்ணுங்க, ஷேரும் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் Chef Gayatri's Kitchen. See you on the next video. Bye.